தப்பா சொல்லவல எனக்கு தலையே வலிக்குதுடா வலிக்குதுடா காலையா மச்சான் தேவலோக மங்கைகளே வல்லாள கண்ணன் யார் தெரியுமா? யாரா? எனது அண்ணனவா கேட்டாலே ஒரு கேள்வி. அம்மா அடித்தாங்க உங்களை நீ இருந்தா என்ன செத்தன போ என்ன நல்ல பையனை பார்த்துக்கோ. உங்களை விட அடக்கான பெண்கள் அதோ வருகிறார்கள். அழகாக நாட்டியம் ஆடுவார்கள். நாங்க தான் பணம் வாங்கி போ கத்திங்க இருக்கிறோம். இந்த பணியில எதுக்குடா நீங்க கத்திங்க? அழகான பெண்கள் தேவலோக பெண்கள் தான். ஆமா உங்களை விட அழகான பெண்கள் அதோ வருகிற என்ன ஏமாத்த பார்க்கிறாயா? மாமா வா ஊர்வசி எந்த கடி எதை வருகிறாள் அழகான பெண்? இந்த உலகத்தில் அழகான பெண்கள் நீதானே. ஐயோ கை வைக்காதடா. ஐயோ கண்டே பாடு. ஐயோ எப்பா டேய் குளிர்ல ஒன்னும் முடியலடா. உனக்கு பொண்ணான வாயா ஒரு அமுதம். நானா பாட எனக்கு இப்ப பாட வராது. ஏய் நீ சத்ததா பாட ஒரு எழுதி தெரியும். இப்ப வராது. மாமா மாமா என்னையா என்னையா மாமா அம்மா கடவுளே நாய் மாட்டுக்கு நிசுக்கிற மாதிரி என்ன கேஜி ஆக்குவானோ. ஐயோ பசங்க கல்லால் அடிச்சா தான் விடுவான். அடைந்தால் உன்னைத்தான் அடைவேன், இல்லை என்றால் இந்த மண்ணில் நான் மறைந்து விடுவேன். செத்துறான் பாடு கம்பெனி ஒரு பங்காவது போயும். நான் திருமணம் செய்து கொள்ள போகிறேன். மாமா திருமணம் செய்து கொண்டு நாம் வாழ்க்கையில் சந்தோஷமாக வாழ வேண்டும். ஐயோ கொலகார பாவி என்னை திருமணம் செய்து கொண்டு வாழ்க்கையில் வாழ முடியாது. நம்ம ரெண்டு பேரும் சண்டை தான் போட முடியும். வேற எதுவும் இல்லடா. 10 பிள்ளைகளை பெற்று எடுக்க வேண்டும். 10 பிள்ளையா? அந்த 10 பிள்ளை உண்முகம் போய் ஐயோ ஒண்ணு போறதுக்கு வழி கிடையாது. அடப்பாவி நீ எதிர்பார்த்து என்கிட்ட கிடையாது. ஏறாங்க உன்னை பார்த்த உடனே ஐயோ இந்த உலகத்தில் எத்தனையோ பெண்களை பார்த்திருக்கிறேன். இப்படிப்பட்ட பேரடுக்கப்படுத்த பெண்ணை நான் இது மாதிரி அம்மா பொராட்டாவுக்கு மாவு பச்சுறாய் அம்மா. கொடுத்து விட்டால் குளிர்ல செட்டு அவ்வளவு வாடா போயிடலாம். மாமா உனக்கு என்ன வேண்டும்? ஐயோ முத்தம் மாடா கேக்குறேன். எப்படி முத்தம் தர வேண்டும்? என்ன விட மாட்டேன். உருவச்சி அடி காதலிக்க அழைக்கிறேன், கட்டி அழைக்க காதலிக்க அழைக்கிறேன், கட்டி அழைக்க
அன்பு அருகே வாயண்டி ராசாத்தி கட்டி ஒரு முத்தம் பாயண்டி மாமா உனக்கு என்ன வேண்டும்? ஒரு முத்தம் என்ன? பையா ஆன்சன் உனக்காக நான் காசு கொடுக்க காத்திருக்கேன். ஐயோ அந்த பருளி எங்க தான் வருது மாமா. நிலா காயுது நிலா கோயுது நெஞ்சில் பாயுது காமன் விரும்பானும் ஒன்றே என்ன பண்றேன்னு வந்தேன். மயக்கி விட்டாயா மடங்கடி ஒரு ஆண் சிங்க வரலாமா என்ன பார்த்தேன். மஞ்சா பூசுற முகத்துக்கும் மீச மொழிக்கிற முகத்துக்கும் வித்தியாசம் தெரியாத தாண்டா சேத்துப்பட்டு பஸ்ல குடிக்காட்சி எது ஓடி இருக்க முடியும். சரி பார்க்கலாம். யாரால் எப்படி எந்த விதத்தில் உங்களுக்கு ஆபத்து? சுவாமி பல்லாரகண்ட தம்பி பூபாலகண்ட ஆபத்து சுவாமி. அப்படியா? ஓடி வந்திருப்பார்கள் தேவர்கள். அந்த தேவ இந்திரன் இங்குதான் அமர்ந்து கொண்டு அதோ பார்த்தாயா யாரிடம் எப்படி பேச வேண்டும் என்று மரியாதை தெரிந்தால் உங்களுக்கு மரியாதை பசங்களா பசங்களை ஓடி மச்சு கட்டிக்கிற உனக்கு மாதிரி மேல சட்டி போட்டாங்க. நேற்று மேல சட்டி அந்த சட்டி எத்தனை வருஷம் குடும்பத்தினே தெரியல. சொல்லணும் ஒரே சோறு ஊட்டல வல்லவம் பழகுது. நாங்க சோறுவ ஆரம்பிச்சுன்னு வச்சுக்கா செஞ்சு கடுபடா அக்கால மானம் கட்டவன்னா ஊருக்கு பெரியவன். நாங்கெல்லாம் டாலி போடாத பிள்ளை ஆத்தூர் கும்பாலவர் தான் பூபால கண்ணன் எப்பமா நோடி போற ஞாபகம் தேவரை பகைத்தவர் வாழ்ந்ததா சரித்திரமே கிடையாது. அழிய போற முடியுமா முடியாதா நான் மட்டும் என்ன பாவம் பண்ண? நீ செஞ்ச பாவம்டா. ஆரம்பத்துல பவுடர் போட்டது எனக்கு பின்னாடி பவுடர் போட்டு மண்டபம்லாம் முன்னாடி போய் படுத்துக்க போறோம். நான் மட்டும் என்னமா பாவம் பண்ண? நான் வாங்குற சம்பளம் தான் அவனும் வாங்குறான். அவனும் ஊரு சோறு துண்டு தான் போட்டாரு. நான் நட்டிப்பேன் தட்டில கட்டாரு. அது ஒரு சந்தேகம்.
நாங்களாம் சாப்பிட்ற உடம்பு ஏற மாதிரிதான் ஊரு சோறு உடம்பு தான் ஆகுது. தக்காளி பழம் போல தலை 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 வேண்டாம். நல்ல எண்ணெய் இருக்கணுங்க. அந்த நல்ல எண்ணெய் இருக்கவத்தான் ஆடு அணுகுதாப்பா. ஆமாண்டா பவுடர் கழிச்சிட்டு படுக்க போறோம். உன்னையும் இந்த கடி குப்பத்திலே சாகடிப்பேன். இருந்தாலும் செய்தியே குத்துப்பா குத்துப்பா. நான் செத்துறேன்ப்பா. நான் செத்துறேன். 50,000 வாங்கி நீங்களே பங்குட்டு எடுத்து போறோம். வாங்கின போறீங்களே தேவியாபுரம் தாண்டி அவன் இருந்த செய்தியை நாரதர் சொல்ல கேட்டு குழந்தை பெறுவதற்காக கைலாயம் வந்தார் வல்லாளகண்டன். அவருக்கு துணையாக வந்த பூபாலகண்டன் செத்துட்டான். செத்த செய்தி எடுத்து போய் அவன் அண்ணன் கிட்ட சொன்னான். அவன் நம்மள உயிரை விடுவான்ற சொல்லுவோம், ஒரு மாதிரியா சொல்லுவோம். வல்லாளகண்டா